ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் வெல்கம் டு அதீஸ் கிரியேஷன்ஸ். டுடே நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்மளோட ஸ்டிச்சிங் மிஷினில் ஒரு ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம், சரியாகாட்டி நம்ம வந்து கடையில் கொடுத்து, அதாவது நம்ம மிஷின் வாங்கின ஷாப்பில் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? இப்போது நம்ம வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறதா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்புறமா நம்ம வீடியோஸ் எல்லாம் பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து யூஸ் பண்ணுற ஸ்டிச்சிங் மிஷின் வந்து Usha Janome ட்ரீம் ஸ்டிச். ஓகேவா? இந்த ஸ்டிச்சிங் மிஷினில் ஒரு சின்ன ப்ராப்ளம் என்னாச்சுன்னா, இப்போ நான் கையில் நூல் பிடிச்சி வச்சுருக்கேன்ல, இந்த நூல் வந்து என்னாச்சுன்னா உள்ளே அப்படியே ஸ்டக் ஆகி நின்றுடுச்சு. நான் எவ்வளவு தான் இப்போ சைடில் சுற்றி விட்டாலும் அந்த நூல் வந்து வரமாட்டேங்குது. ஸோ இப்படி இந்த ப்ராப்ளத்தை எப்படி நான் சரி பண்ணுறேன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஃபஸ்ட்டு இந்த ப்ராப்ளம் சரி பண்ணுறதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இந்த நம்ம Usha Janome நம்மளோட ஸ்டிச்சிங் மிஷின் இருக்குல்ல, அந்த சைடில் வந்து இருக்கக்கூடிய ப்ளக் பாயிண்ட்டு சுவிட்ச் எல்லாம் ஆஃப் பண்ணிக்கோங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஸ்டிச்சிங் மிஷினை அப்படியே பின்னாடி திருப்பினீங்கன்னா ஒரு சின்ன ஹோல் இருக்கும். அதாவது இந்த ஸ்க்ரூ போட்டு அதை வந்து டைட் பண்ணி வச்சுருப்பாங்க. நம்ம வந்து அந்த இதெல்லாம் கலத்த போகிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து அதை கலத்துங்க. அதுக்கு ஒரு சின்ன ஸ்க்ரூ ட்ரைவர் யூஸ் பண்ணி நீங்கள் வந்து அதை கலத்தி எடுத்துக்கோங்க. ஓகேவா? நம்மளோட ஸ்டிச்சிங் மிஷினோ இல்லாட்ட வேறு எது வேணால் எடுத்துக்கோங்க. ஒருக்கா ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுவோம். ஓகேவா? அதை சரி பண்ண ட்ரை பண்ணுவோம். முடியாத சுச்சுவேஷனில் நம்ம வேறு யார்கிட்டயே கொடுக்கலாம். அதே போல் தான் நானும் பண்ணேன். ஃபஸ்ட்டு எனக்கே தோணுச்சு, வெளியே கடையிலேயே கொடுத்துருவோமா சொல்லிவிட்டு, இல்லை வேண்டாம் நம்மளே கலத்துலாம் சொல்லிவிட்டு இப்போ கலத்திக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரூவை கலத்துனது என்ன பண்ணால், இதில் ஒரு குட்டியாக ஒரு லாக் பட்டன் தான் இருக்கும். அது வந்து ரொம்ப டைட்டாக லாக்காக இருக்கிறதுனால நமக்கு கலத்துறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குங்க. ஸோ நீங்கள் என்ன பண்ணணுன்னா, லைட்டாக மேலே நோக்கி புஷ் பண்ணி நீங்கள் இப்படி பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது அப்படியே கலந்து வந்துடும். ஃபஸ்ட்டு இப்போ நான் இப்படி ஆட்டும்போது அது ஆடும், ஆனால் அது கலரவே இல்லை. திடீர்னு ஒரு இதில் டக்குன்னு அந்த லாக் விட்டுரும். ஓகேவா? நீங்கள் லைட்டாக வந்து ரொம்ப டைட்டாக பண்ணாதுங்க, லைட்டாக பண்ணுங்கள். ஓகேவா? லைட்டாக பண்ணின்னு ஒரு சின்ன லாக் தான் மேலே இருக்கும். அது வந்து கலந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியாக கலந்துரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், உள்ளே ஃபுல்லும் நிறைய டஸ்ட் இருக்குது, அழுக்காக இருக்குது. அது ஏன்னா நான் வந்து யூஸ் பண்ணதே இல்லைங்க. இப்போ கொஞ்சம் டேஸாக வந்து நான் ஸ்டிச்சிங் மிஷின் வந்து எடுக்கிறதே இல்லை. எடுக்காமல் வச்சுட்டு கொஞ்சம் அப்புறம் எடுத்து ஸ்டிச் பண்ணும்போது தான் இந்த ப்ராப்ளம் எனக்கு வந்துச்சு. ஸோ நீங்கள் வந்து என்ன போல் இருக்காதுங்க. ஒரு 3 மந்த்துக்கு ஒருக்கா, எல்லோரும் சொல்லுவாங்க 1 மந்த்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ண சொல்லிட்டு. 1 மந்த்துக்கு ஒருக்கா யார் க்ளீன் பண்ணணும்னா, இப்போ அடுத்தவங்களுக்குலாம் ஸ்டிச் பண்ணி கொடுப்பாங்க தெரியுமா, அவங்க வந்து பண்ணட்டும். இப்போ உங்கள் ட்ரெஸ்ஸிலே மட்டுமே நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிட்டீங்கன்னா அதெல்லாம் 1 மந்த்துக்கு ஒருக்காலாம் பண்ண வேண்டாம். 3 மந்த்துக்கு ஒருக்கா நீங்கள் ஓப்பன் பண்ணி க்ளீன் பண்ணால் போதும். இப்போ பாருங்கள், நான் வந்து க்ளீன் பண்ணியே கிட்டத்தட்ட 1.5 இயர்ஸ் ஆகிடுச்சு. ஸோ நிறைய அழுக்கு ஆகிடுச்சு. உள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இப்போது நம்ம இது எல்லாமே க்ளீன் பண்ணணும். க்ளீன் பண்ணால் தான் நமக்கு வந்து என்ன சொல்ல, ஸ்டிச்சிங் மிஷின் நீட்டாக இருக்கும், தைக்கிறதுக்கு ஒழுங்கு வரும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் அந்த த்ரெட்டை பிடிச்சி இழுத்துட்ருக்கேன். மேலே உள்ள த்ரெட்டு தான் வருது, உள்ளே உள்ள சிக்கி இருக்கிறது வந்து கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எடுக்கிறதுக்கு. அதையும் மெதுவாக எடுத்துட்டேன். ஓகேவா? எடுத்துகிட்டு சைடில் எல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. எவ்வளோ டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, உள்ளுக்கு வந்து நிறைய டஸ்ட் இருக்குங்க. ஸோ அது எல்லாம் க்ளீன் பண்ணிகிட்டு இருங்க. இப்படி நான் க்ளீன் பண்ணிகிட்டு இருக்கும் போது தான் ஒரு விஷயத்தை பார்த்தேன். என்னென்னா, நான் ஃபஸ்ட்டே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், நான் ஸ்டிச் பண்ணும்போது மேலேருந்து கீழே நூல் வராமல் அப்படியே மாட்டிக்கிடுச்சு. ஸோ அந்த அதெல்லாம் சரி பண்ணுறதுக்காக தான் நான் இதை ஓப்பன் பண்ணதே. ஓகேவா? சைடில் பார்த்தீங்களா லைட்லாம் என்ன இருக்குது. நீங்கள் வந்து லைட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, லைட் வந்து சேஞ்ச் பண்ண முடியுமா, இல்லாட்டா ஆஃப் பண்ணி வைக்க முடியுமா சொல்லிட்டு. ஆஃப் பண்ணி வைக்க முடியுமான்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் பல்ப் வந்து ஃபீஸ் போச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கீழே இந்த லைட் இருக்கலாம், இது மேலே உள்ள அந்த பாக்ஸை கலத்தி அந்த லைட்டை வந்து மாற்றிக்கலாம். ஓகேவா? இப்போ வந்து நான் இந்த எக்ஸ்ட்ரா பாக்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்கல்ல, இந்த நமக்கு ஸ்டோரேஜ் பாக்ஸு, அது எல்லாத்தையும் எடுத்து ரிமூவ் பண்ணி வச்சுட்டேன். இந்த சைடில் இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே ஃபஸ்ட்டு நீங்கள் நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? இப்போது நீங்கள் வந்து தொடச்சி எடுக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணுன்னா, நீங்கள் இதெல்லாம் ஒரு கிளாத் வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. அப்புறமா நீங்கள் பாருங்கள், உள்ளே ஏதாவது நூல் வந்து சிக்கி இருக்குதா அப்படி சொல்லிட்டு பாருங்கள். அப்படி பார்க்கும்போது தான் நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், ப்ராப்ளம் என்னென்னா நூல் வந்து மேலேருந்து கீழே வரல. என்ன ப்ராப்ளம்னு பார்க்கும்போது, அந்த நூல் வந்து சுற்றுற இடத்துல, அதாவது ஒரு சைடோட போட்டு வரும்ல, அதில் ஒரு த்ரெட் வந்து சிக்கி இருந்துச்சு. அது ஃபஸ்ட்டு வந்து எனக்கு என்ன தெரியுதுலாம் சின்ன த்ரெட்டாக தான் இருந்துச்சு. அதாவது நான் நினச்சேன் ஒன்று தான் சுற்றி இருக்குது அப்படி சொல்லிட்டு நினச்சேன். ஆனால் ஒன்றும் இல்லைங்க. அங்கே வந்து ஒரு மெரூன் கலர் நூல் நிறைய வந்து ஒரு என்ன சொல்ல, ஒரு பிளேஸில் நிறைய சுற்றி நிறைய சுற்றி இருந்துட்டு, அப்படி நிறைய சுற்றி இருந்ததுனால தான் இப்போ நான் த்ரெட்டுன்னு மேலேருந்து கீழே நூல் வந்து ஸ்டிச் பண்ணும்போது ஒழுங்காக வராமல் இந்த த்ரெட்டு கூடயே போய் மாட்டிட்டு இருந்திருக்கு. ஸோ அதனால தான் எனக்கு மேலேருந்து கீழே நூல் வரல. ஓகேவா? இப்போ நான் என்ன பண்ணணுன்னா, இந்த த்ரெட்டை வந்து ஃபுல்லுமாக எடுத்தால் மட்டும்தான் எனக்கு வந்து நான் ஒழுங்காக ஸ்டிச் பண்ணும்போது எந்த ப்ராப்ளமும் வராமல் இருக்கும். ஃபஸ்ட்டு நான் வந்து இப்படி தான் ட்ரை பண்ணிகிட்டே இருந்தேன், இதை எப்படியாவது எடுத்துடலாம் சொல்லிட்டு. சரி, நீங்களும் பாருங்கள் நான் எப்படிலாம் எடுக்க ட்ரை பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஓகேவா?
இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்ததுலேயே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ த்ரெட்டு வந்து உள்ளே மாட்டி இருக்குதுன்னு சொல்லிட்டு. அது வசமாக ஒரு இடத்துக்குள்ளே மாட்டிடுச்சு. ஓகேவா? இப்போ நம்ம கடையிலன்னு கொடுத்தோன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கண்டிப்பாக இதெல்லாம் க்ளீன் பண்ணி தந்துட்டு இதுக்கு ஒரு கண்டிப்பாக ஒரு அமௌண்ட் போட்டு கேட்பாங்க. நான் வந்து கடையில் கொடுக்கல. ஸோ நானே ட்ரை பண்ணணும்னு சொல்லி தான் பார்த்தேன். இப்போது இதை வந்து சைடில் உள்ள அந்த ரோலர் இருக்கும்ல, அதை வந்து ரோல் பண்ணி பார்த்தாலுமே என்னால் எடுக்கவே முடியலை. ஒரு லேயர் மாட்டியிருந்தால் கூட நம்ம வந்து ஈஸியாக எடுத்துடலாம். 1 2 மாட்டியிருந்தால் கூட எடுத்துருக்கலாம். இது வந்து ஒரு நம்ம நூல்கட்டை வச்சுருப்போம்ல, நம்ம ஸ்டிச் பண்ணுறதுக்கு, அந்த நூல்கட்டையில் ஒரு ஹாஃப் அந்த கட்டை தீர்றது வரைக்கும் ஒரு நூல் மாட்டியிருந்தால் எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு நிறைய மாட்டிடுச்சு. ஓகேவா? சுற்றி அந்த இடம் இப்போ வீடியோவில் கிளியராக தெரியலை, பட் நம்ம நேரில் பார்க்கும்போது எனக்கு தெரிஞ்சிச்சு. அந்த இடம் ஃபுல்லுமே அந்த மெரூன் கலர் நூல் தான் ஃபுல்லுமே சுற்றி நிறைய இருந்துச்சு. ஸோ அதை தான் இந்த ஒரு சின்ன கிளிப்பு வச்சு நான் எடுத்துகிட்டே இருக்கேன். ஏன்னா ஊக்கு வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன், என்னால் எடுக்க முடியலை. அப்புறமா பின் வச்சு ட்ரை பண்ணி பார்த்தேன், அப்பவும் வரல. நூல் கட்டாகி தான் போகுதே வேறு, உள்ளே ரொம்ப டைட்டாக மாட்டிருக்கதை என்னால் எடுக்கவே முடியலை. ஸோ இதே போல் கொஞ்சமாக ஃபுல்லும் ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தேன். லாஸ்ட்டு முடியாத உடனே சைடில் இப்போ நமக்கு தெரியல, அந்த நம்பர்ஸ் மாற்றோம்ல, நமக்கு வந்து த்ரெட் டென்ஷன் வராமல் இருக்கிறதுக்கு, அதாவது இந்த லூப் ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்காக சைடில் நம்பர் மாற்றோம்ல, அதில் நான் ப்ளூ கலர் தெரியல, அதையும் கலத்திக்கிட்டேன். ஓகேவா? எல்லாமே கலத்தி செக் பண்ண பிறகு தான், லாஸ்ட் மொத்தமாக கலத்தின பிறகு தான் அது வந்து என்னால் அந்த த்ரெட்டே வந்து எடுக்க முடிஞ்சிச்சு. ஸோ உங்களுக்கு இந்த ப்ராப்ளம் எதுவுமே வராமல் இருக்கணும்னா நீங்கள் 3 மந்த்துக்கு ஒருக்கா க்ளீன் பண்ணுங்கள். க்ளீன் பண்ணும்போது உங்களுக்கே தெரியும், உள்ளே ஏதாவது த்ரெட் ஏதாவது சிக்கியிருக்கா, இல்லாட்டி ஏதாவது சேஞ்சஸ் தெரியுதா சொல்லிட்டு தெரியும். மோஸ்ட்லி இந்த தையல் ஸ்டிச்சிங் மிஷினில் தான் எந்த ப்ராப்ளமும் வராதுங்க. நார்மல் தையல் மிஷின் யூஸ் பண்ணிங்கன்னா அதில் கூட கொஞ்சம் ப்ராப்ளம் வரலாம். ஆனால் இதில் வந்து எந்த ப்ராப்ளமே ரொம்ப வரலை. இவ்வளோ நான் வாங்கி 2.5 years ஆகுது, இவ்வளோ நாள் எந்த ப்ராப்ளமும் வரல. பட் நான் இடைக்கு இப்போ கொஞ்ச நாள் எடுக்காமல் போட்ட உடனே இந்த த்ரெட்டு வந்து அப்படியே உள்ளே நல்லா டைட்டாக, அதாவது லாஸ்ட் டைம் யூஸ் பண்ண த்ரெட்டு வந்து மாட்டியிருக்கும்னு நினைக்கிறேன். அப்புறம் கொஞ்ச நாள் யூஸ் பண்ணலையே, அடுத்து இப்போ யூஸ் பண்ணி எடுக்கும்போது அங்கே வந்து இப்போ தான் தெரியுது அங்கே த்ரெட் வந்து உள்ளே சிக்கியிருக்கிறது. ஸோ அதே போல் நமக்கு ஏதாவது ப்ராப்ளம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ஸ்டிச்சிங் மிஷினில் நம்ம ஈஸியாக ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். என்னென்னா, நார்மலாக சவுண்ட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். ஆனால் ஏதாவது ப்ராப்ளம், நம்ம ஏதாவது நூல் ஏதாவது சிக்கிக்கிட்டு இந்த இடத்துல அப்படி ஏதாவது தெரியுதுன்னா, நம்மளோட ஸ்டிச்சிங் மிஷின் வந்து ஆன் பண்ணி நம்ம பெடலில் ப்ரெஸ் பண்ணுவோம்ல, பண்ண உடனேயே நமக்கு வந்து நல்லா சவுண்டு வருது போல் இருக்கும். நம்ம ஸ்டிச்சிங் மிஷின் நார்மலாக இவ்வளோ சவுண்டு வராதே, நம்ம தையல் மிஷினில் இவ்வளோ சவுண்டு வருதுன்னு சொல்லிட்டு உங்களுக்கே ஃபீல் ஆகும். அப்படி ஃபீல் ஆகிட்டனாலே கண்டிப்பாக அங்கே ஏதாவது ப்ராப்ளம் இருக்கும். ஓகேவா? இப்போ நீங்கள் பார்த்தா தூசி மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய த்ரெட் வந்து உள்ளே சிக்கியிருக்கு. அதை என்னால் எடுக்க முடியலை. ஸோ அதுக்காண்டி என்ன பண்ணுறேன்னா, ஃபஸ்ட்டு சைடில் உள்ள இந்த சைடில் ஒரு சின்ன ப்ளூ கலர் பாட்டு தெரியல, இதையும் கலத்தி எடுத்துடலாம் சொல்லிட்டு கலத்திட்டுருக்கேன். ஆக்சுவலாக நீங்கள் நினச்சிருப்பீங்க நான் இது வந்து ஆல்ரெடி ட்ரை பண்ணி பார்த்துட்டு தான் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. அப்படிலாம் இல்லைங்க, ஃபஸ்ட் டைம் உங்ககிட்ட தான் பண்ணுறேன். எனக்கே ஒரு டவுட்டாக தான் இருந்துச்சு, பண்ணிப்பேனா அப்படி சொல்லிட்டு. சரி இருந்தாலும் வீடியோ எடுத்துகிட்டே பண்ணுவோம், வந்தால் வரட்டும் இல்லாட்டா போட்டோம் அப்படி சொல்லிட்டு தான் பண்ணினேன். இதுக்கு முன்னாடி நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். எனக்கு திரும்ப அந்த பாபின் கேஸ்லாம் கீழே இருக்கும்ல, அது எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிவிட்டு க்ளீன் பண்ண, அதெல்லாம் ரொம்ப ஈஸியான பாட்டு. அதனால் அதுவும் சும்மா தான் க்ளீன் பண்ணுவேன். இன்றைக்கி வந்து பாபின் கேஸில் கூட எப்படி க்ளீன் பண்ணுன்னு சொல்லிட்டு ரொம்ப கிளியராக சொல்லித்தரேன். பட் அது நார்மலாக முன்னாடி எப்படி பண்ணுவேன்னா, அதுவும் சும்மா வெளியே தூசி இருக்கும் தெரியுமா, அதை மட்டும் தொடச்சிட்டு விட்டுருவேன். ஆனால் இன்னைக்கு தான், இந்த வாட்டி தான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் எப்படிலாம் க்ளீன் பண்ணணும்னு சொல்லிட்டு இப்போ சொல்லியிருக்கேன். இப்போ நீங்கள் வந்து சின்ன பாட்டு இருக்கலாம், இந்த ப்ளூ கலர் கலர்த்திங்கன்னா தெரியும், இங்கேயுமே சின்னதாட்டு ஒரு ஸ்க்ரூ கொடுத்துருப்பாங்க. அங்கேயும் எல்லா இடமே தூசியாக தான் இருந்துச்சு. எல்லாமே நான் தொடச்சி எடுத்துட்டேன். இப்போ அந்த சின்ன ரவுண்டாக தெரியலாம், இல்லை தெரிஞ்சிடலாம், அது வந்து ஒரு பின்னு தான். அந்த பின் வந்து எதுக்காக யூஸ் ஆகும்னா, நம்ம ஸ்டிச்சிங் மிஷினில் மேலேருந்து த்ரெட்டு கீழே போடுவீங்க தெரியுமா, அதாவது மேலேருந்து கீழே வரும்போது இந்த பின் வந்து அதை வந்து ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும். ஓகே, ஒரு அட்ஜஸ்ட் பண்ணி விடுறதுக்காக, அந்த ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக தான் அந்த பின் வந்து யூஸ் ஆகுது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னா இங்கேயும் ஃபுல்லுமே அழுக்காக இருக்குது. ஸோ நான் எல்லா இடத்தையும் தொடச்சி எடுக்கிறேன். இப்போ நான் தொடச்சி எடுத்துகிட்டு அந்த சைடை பார்த்தீங்கன்னா அதில் கொஞ்சம் எனக்கு கிளியராக தெரிஞ்சிச்சு அந்த த்ரெட்டு வந்து மாட்டியிருக்கிறது. ஸோ இது வந்து இதை கலத்தும் போது எனக்கு இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, அந்த த்ரெட்டை வந்து ஈஸியாக ரிமூவ் பண்ணி உள்ளேருந்து எடுக்கிறதுக்கு. பார்த்தாலே தெரியுதுல்ல, உள்ளெல்லாம் இப்படி தான் இருக்கும் பார்ட்ஸ்லாம். நம்ம ஈஸியாக ஒரு சின்ன கிளாத் வச்சு தொடச்சி எடுத்துடலாம். ஓகேவா? என்னை போல் நிறைய நாள் கழித்து பண்ணாதுங்க, பண்ணனால தான் இப்படி ஒரு ப்ராப்ளம் வந்துடுச்சு. ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வந்தாலும் பார்த்துக்கோங்க. ஓகேவா? ஓகே, இனி இப்போ தான் ஒரு இம்பார்ட்டண்டான பார்ட், நான் எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன், த்ரெட் எல்லாம் எடுத்துட்டேன். எல்லாருமே நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ஸ்டிச்சிங் மிஷினுக்கு ஆயில் போடணுமான்னு சொல்லிட்டு.
உண்மையை சொல்லப்போனால் ஸ்டிச்சிங் மிஷினுக்கு அதாவது நார்மல் ஸ்டிச்சிங் மிஷின் வீட்டில் இருக்குன்னா நார்மலாக நம்ம தையல் மிஷின் வாங்கோம்ல, அந்த தையல் மிஷின் வீட்டில் இருந்துச்சுன்னா நம்ம ஆயில் கண்டிப்பாக போடணும். போட்டால் மட்டும்தான் அது ஒர்க் பண்ணுறதுக்கு ஸ்மூத்தாக இருக்கும். ஸோ நமக்கு ஈஸியாகவும் இருக்கும். நம்ம கீழே பெடலில் சமட்டும் போதெல்லாம் நமக்கு ஈஸியாக இருக்கும். த்ரெட்டு நீட்டாக வரும், எந்த ஒரு ஸ்டக் ஆகாது, அப்படிலாம் இருக்கும். ஆனால் இந்த ஸ்டிச்சிங் மிஷினில் அப்படி இல்லைங்க. இதுக்கு ரொம்ப யூஸ் பண்ண வேண்டியது வராது. ஓகேவா? ஆனால் நான் 2.5 இயர்ஸ் ஆகிடுச்சு நான் அது ஓப்பன் பண்ணி. ஸோ அதுக்காண்டி எல்லோரும் போடணுமான்னு சொல்லி கேட்டிங்களா, எனக்கு அது சத்தியமாக தெரியலை. ஆனால் நான் என்ன பண்ணுறேன்னா, ஜஸ்ட்டு அந்த இப்போ நீங்கள் நார்மல் தையல் மிஷினில் என்ன பண்ணுவீங்க, நீங்கள் அந்த 2-3 ஸ்க்ரூ சேரக்கூடிய இடத்துலலாம் கொஞ்சம் ஈஸியாக இருக்கணும், ஸ்மூத்தாக இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம ஆயில் போடும், அப்படி தானே? அதே ப்ராசஸ் தான் நான் இங்கே பண்ணேன். இந்த ஸ்டிச்சிங் மிஷினுக்கும் போடுறாங்க. ரொம்ப நிறைய நாள் ஆச்சுன்னா, நிறைய இயர்ஸ் ஆச்சுன்னா ஒரு போடுறாங்க, ஆயில் ஊற்றுறாங்க. ஆனால் எப்படின்னா ஒரு 2 சொட்டு, ரொம்ப ட்ராப்ஸ் கம்மியாக தான் போடணும். ஒரு 2 ட்ராப்ஸ் 3 ட்ராப்ஸ் போட்டால் போதும், அதுக்கு மேலே போடாதுங்க, ரொம்ப வேண்டாம். ஓகேவா? ஸோ நானும் அதே போல் தான் என்ன பண்ணேன்னா, எங்கேயாவது 2 ஸ்க்ரூ சேர்ந்துச்சுன்னா அந்த இடத்துல மட்டும் போட்டேன். அதுவும் 1 ட்ராப் 2 ட்ராப்ஸ் அப்படி தான் போட்டேன், கூட போடவே இல்லை. ஓகேவா? வீடியோவில் எப்படி தெரியும்னு சொல்லிட்டு தெரியலை. ஆனால் நான் கரெக்டாக ஒரு 2 ட்ராப்ஸ் போட்டிருப்பேன், அவ்வளோதான். கூட போடலை. ஏன்னா ரொம்ப அதிகமாக போட்டாலும் மாட்டிப்போம். ஓகேவா? இப்போ இந்த பின் எல்லாம் வச்சு லாஸ்ட்டு நான் என்னோடய ப்ராப்ளம் எல்லாம் இங்கே உள்ள ப்ராப்ளம் எல்லாம் கிளியர் பண்ணிவிட்டேன். ஸோ நம்ம நார்மலாக எப்படி ஓப்பன் பண்ணோமோ அதே போலேயே எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். ஓகேவா? ரொம்ப ஈஸி தான். இப்போ இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஈஸியாக ஒரு இதை ஓப்பன் பண்ணி நம்ம பண்ணியாச்சு. இந்த இடத்துல சின்ன ப்ராப்ளம் இருந்துச்சுன்னா நம்மளால் ஈஸியாக ஓவர் கம் பண்ணிடலாம். ஓகேவா? அதுவே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக டீப்பாக உள்ளே போகும்போது தான் நமக்கு பண்ண முடியாமல் மாட்டோம். ஸோ அப்படிப்பட்ட விஷயத்த கண்டிப்பாக நீங்கள் எங்கே ஸ்டிச்சிங் மிஷின் வாங்குனீங்களோ அங்கே கொடுத்து, நம்மளோட ஏதாவது சர்வீஸ் ஷாப்பில் கொடுத்து சரி பண்ணிக்கலாம். ஓகேவா? வேறு இனி இப்போ பார்த்திங்கன்னா மேலே எல்லாம் க்ளீன் பண்ணி முடிச்சிட்டேன். நீட்டாக எல்லாம் க்ளீன் பண்ணியாச்சு. நம்ம ஸ்டிச்சிங் மிஷினில் உள்ள அந்த த்ரெட் எல்லாம் மாட்டியிருந்தல, அது எல்லாமே மாட்டிட்டேன். இப்போ இது என்ன பண்ணேன்னா, லாக் நம்ம ஈஸியாக கலத்திட்டேன். அப்புறம் லாக் போட தெரியாமல் மாட்டிக்கிட்டேன். கொஞ்ச நேரமாக அதிலேருந்து மாட்டிக்கிட்டு அப்புறம் லாஸ்ட்டு எப்படியோ லாக் ஆகிடுச்சு. திரும்ப அதுக்கப்புறம் நம்ம இந்த நட்டெல்லாம் கலத்தணும்லாம் அதெல்லாம் மிஸ் பண்ணிடக்கூடாது. அதெல்லாம் நீட்டாக லாஸ்ட் வரைக்கும் வச்சுட்டு திரும்ப வச்சிடணும். ஓகேவா? அந்த சின்ன லாக் தான், ரொம்ப சின்ன ஒரு லாக்கு. அந்த லாக் மாட்டிட்டுனா நமக்கு ப்ராப்ளமே இல்லை. ஓகே, இனி இந்த பாட்டு க்ளீன் பண்ணி முடிச்சுட்டு அப்புறம் என்ன பண்ணால் கீழே உள்ள பாட்டு எப்படி க்ளீன் பண்ணலாம் சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளோட மெயின் பார்ட் முடிஞ்சிச்சு. அதாவது மேலே உள்ளதெல்லாம் முடிஞ்சாச்சு. இனி கீழே உள்ளது எப்படி சரி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஓகேவா? இந்த பார்ட்டில் என்ன ஆகும்னா, இப்போ பார்த்தாலே தெரியுதுல எவ்வளோ தூசி உள்ள டஸ்ட் அடைஞ்சிருக்கு. எல்லாமே அந்த த்ரெட்டு நம்ம ஸ்டிச் பண்ணும்போது, அதாவது ஒரு ட்ரெஸ்ஸை ஸ்டிச் பண்ணும்போது அந்த த்ரெட்லேருந்து வரக்கூடிய தூசி தான் ஃபுல்லும் படிஞ்சு அங்கே இங்கேமா இருக்கும். ஓகேவா? அதை தான் கிளியர் பண்ண போகிறோம். பார்த்தாலே தெரியல, ரொம்ப டஸ்ட்டாக இருக்குது. நான் உங்கள்கிட்ட ஃபஸ்ட்டே சொல்லிட்டேன், நிறைய நாள் எடுக்காமல் வச்சுட்டேன், க்ளீன் பண்ணாமல் வச்சுட்டேன், அதனால தான் இவ்வளோ டஸ்ட் இருக்குது சொல்லிட்டு. இது இப்போ என்ன பண்ணணும்னா, இது நம்ம ஃபஸ்ட் அந்த ஒரு கிளாத் நம்ம வச்சுருக்கோம்ல, அதை வச்சு நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. ஓகேவா? உங்களுக்கு வெளியே தெரியக்கூடிய அளவுக்கு என்னெல்லாம் த்ரெட் நூல் அழுக்கு தெரியுதோ அது எல்லாமே நீங்கள் ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு பார்த்திங்களா இவ்வளோ தூசி இருக்குது. ஸோ நீங்கள் எல்லாம் ஒரு நீட்டாக தொடச்சி எடுத்துக்கோங்க. ஆக்சுவலாக இது மட்டும் இல்லைங்க, நம்ம நீடிலுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு பிளேட் இருக்குல்ல, அந்த பிளேட்டு வரைக்கும் நம்ம கலத்தி க்ளீன் பண்ணால். பட் நான் உள்ளதை மட்டும் இப்போ க்ளீன் பண்ணுறேன். ஓகேவா? ஃபஸ்ட்டு பார்த்து பாபின் கேஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சைடில் 2 பிளாக் கலரில் நாட்டு தெரியுது பார்த்தீங்களா, அந்த நாட்டெலாம் எப்படி கலத்துன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம். ஓகேவா? நான் ஒரு குட்டியாக பெயிண்ட் யூஸ் பண்ண அடிக்கக்கூடிய ப்ரஷ் யூஸ் பண்ணுவேன். சின்ன பிள்ளைங்க பெயிண்ட் அடிக்கிறதுக்கு, வாட்டர் பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இப்போ ப்ரஷ் யூஸ் பண்ணுவாங்களா, அந்த ப்ரஷ் தாங்க யூஸ் பண்ணுறேன். அந்த ப்ரஷ்ஷை வச்சு உள்ளே அழுக்கு எடுக்கிறதுக்காக யூஸ் பண்ணேன். பார்த்தா தெரியல எவ்வளோ அழுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு. இவ்வளோ மட்டும் இல்லைங்க, இதை விட அதிகமாகவே நிறைய அழுக்கு உள்ளே இருந்துச்சு. ஸோ நமக்கு எல்லாத்துக்கும் ஸ்டிச்சிங் மிஷின்லையுமே இந்த ப்ராப்ளம் இருக்கும். ஏன்னா நம்ம ட்ரெஸ் ஸ்டிச் பண்ணும்போது அதுலேருந்து வரக்கூடிய சின்ன சின்ன அழுக்கு,
அப்புறம் வந்து த்ரெட் எல்லாம் மாட்டி மாட்டி உள்ளே வந்து ரொம்ப அதிகமாக டஸ்ட் எல்லாம் படிஞ்சு போயிருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் நம்ம நீட்டாக கிளியர் பண்ணி எடுத்துட்டோன்னா நம்ம ஸ்டிச்சிங் மிஷினில் எந்த ஒரு ப்ராப்ளமுமே இருக்காது. ஓகேவா? ஸ்டிச்சிங் மிஷினில் ஒரு சின்ன ப்ராப்ளம் வருதுனாலே ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து இந்த மிஷினில் கண்டிப்பாக சவுண்டு தாங்க. ஓகேவா? இப்போது சைடில் பாருங்கள், இந்த 2 லாக் இருக்குது சரியா? அந்த லாக்கை நீங்கள் மேலே தூக்குனீங்கன்னா அந்த லாக் விட்டுரும். நான் தூக்குனேன் பார்த்தீங்களா, விட்டுட்டு பார்த்தீங்களா? இதே போல் தூக்குங்க. ஓகேவா? தூக்கிட்டு ஃபஸ்ட்டு ஒரு இது இருக்குல்ல, அதை வந்து நீங்கள் பிடிச்சி இழுத்திங்கன்னா வந்துடும். ஓகேவா? அடுத்து இதே போல் தான் செகண்ட் ஒரு பார்ட் இருக்கும், அதையும் எடுக்கணும். இந்த ஃபஸ்ட்டு பார்ட்லேயும் நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ அது எல்லாமே க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஓகே? இப்போது நம்ம வந்து நான் க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. எடுத்து முடித்ததும் என்ன ஆகுன்னா, அடுத்த ஒரு பாட்டு உள்ள இருக்கும், அதை எடுக்கணும். ஓகேவா? அதையும் என்ன பார்த்தீங்கன்னா கை எடுத்தோன்னா அழகாக நீட்டாக வந்துடுச்சு. ஸோ அதையுமே அழகாக ரிமூவ் பண்ணி எடுத்து நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேவா? அதுலேயும் டஸ்ட் இருக்கும். ஸோ அதையும் க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். அப்புறமா இனி உள்ளே இருக்கிறத வந்து நம்ம ரிமூவ் பண்ண முடியாது. ஓகேவா? ஸோ உங்களுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இடத்த வந்து நம்ம வந்து கையை வச்சு, அதாவது நான் ஒரு துணி வச்சுருக்கோம்ல, அதை வச்சு க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. சிலவங்க வந்து நிறைய ப்ரஷ் வச்சுருப்பாங்க. வீட்டில் எதாவது ப்ரஷ்லாம் இருக்கும், கொஞ்சம் பெரிய ப்ரஷ்லாம் இருந்துச்சுன்னா அதை வச்சு கூட நீங்கள் அழகாக நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம். நான் அது ஒரு குட்டி கிளாத்து தான் வச்சுருக்கேன். கிளாத் வந்து ரொம்ப சாஃப்டாக வேறு இருக்கும். ஸோ இந்த கிளாத்தை வச்சு நான் மொத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டேன். ஓகேவா? உள்ளே இப்போ பார்த்தா அப்பா எவ்வளோ பெரிய தூசி, எல்லாமே இப்படி தாங்க, நிறைய டஸ்ட்டு உள்ளே இருக்கும். ஓகேவா? இதெல்லாம் நீங்கள் வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா அப்புறம் ஸ்டிச்சிங் மிஷினில் எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. இப்போது நான் வந்து நீடில் போடக்கூடிய அந்த மேலே ஒரு பிளேட் இருக்கலாம், அந்த பிளேட்டை ரிமூவ் பண்ணாலுமே ரொம்ப தூசி இருக்க தான் செய்யும். ஆக்சுவலாக அதை நான் ஏன் ரிமூவ் பண்ணலைன்னா, நம்ம ட்ரீம் ஸ்டிச் வாங்கியிருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், உங்களுக்கு வந்து வேறு எந்த எக்யூப்மெண்ட்ஸுமே தந்திருக்க மாட்டாங்க. அதாவது இந்த ஏதாவது கலத்துறதுக்கு, ஸ்டிச்சிங் மிஷினில் ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் கலத்துறதுக்கு அப்படிலாம் சொல்லிட்டு தந்திருக்க மாட்டாங்க. ஆனால் அந்த ஒண்டர் ஸ்டிச் ப்ளஸ்ஸு அதெல்லாம் வாங்குறவங்களுக்கு அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, நிறைய எக்யூப்மெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அது என்னென்னா, இதில் ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சுன்னா அதை கலத்துறதுக்கு இந்த ஸ்க்ரூ ட்ரைவ்லாம் தராங்களாங்க. நம்ம வந்து ஸ்க்ரூ ட்ரைவ் வந்து நம்ம நார்மலாக யூஸ் பண்ணுறது தானே, எங்கேயாவது வீட்டில் வச்சுருப்போம், அதை வச்சு தானே யூஸ் பண்ணுறோம். ஆனால் அவங்க வந்து கொடுக்குறது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அது வந்து கரெக்டாக இந்த மிஷினுக்கு மட்டுமே யூஸ் பண்ணுறாங்களா. ஸோ அது வந்து ரொம்ப நல்லா இருக்குது. ஸோ அதை ஒண்டர் ஸ்டிச் வாங்குறவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும், அந்த இது கொடுத்துருப்பாங்க. நமக்கு வந்து அது இல்லாதனால நம்மளுக்கு இருக்கக்கூடிய ஸ்க்ரூ ட்ரைவ் வச்சு நம்ம வந்து கலத்தி எடுத்துக்கலாம். ஓகேவா? இப்போ நம்ம எப்படி ஒவ்வொன்றா கலத்தி எடுத்தோமோ அதே போலயே எல்லாத்தையும் மாட்டி உள்ளே செட் பண்ணி நம்ம நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா, இங்கே நீங்கள் ஆயில் போடணும்னு உள்ள எந்த அவசியமும் இல்லை. நீங்கள் இதை நீட்டாக க்ளீன் பண்ணி முடிச்சிட்டிங்கன்னா நீங்கள் எப்படி கலத்திங்களோ அதே போலயே உள்ளே வச்சு இதில் வந்து லாக் போட்டணும். இல்லை 2 லாக் வரும் பார்த்தீங்கன்னா, இப்படி ஒரு லாக், இப்படி ஒரு லாக்கு. ஆக்சுவலாக அந்த நான் ஒரு சின்னதாக 2 டாட் இருக்குல்ல, 2 நட்டு ஒரு டாட் கொடுத்துருங்களா, அதுக்கு கீழே வருது போல் லாக் கொடுத்துருக்கோங்க. அப்புறம் பாபின் கேஸை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிவிட்டு அந்த ஸ்டோரேஜ் பாக்ஸை உள்ளே வச்சு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அவ்வளோதான், ஒன்றுமே இல்லை. நீட்டாக நம்ம ஸ்டிச்சிங் மிஷின் வந்து க்ளீன் பண்ணி எடுத்தாச்சு. இனி நீங்கள் வெளியே இருக்கக்கூடிய தூசி எல்லாருமே துடைச்சி எடுத்துக்கோங்க, ரொம்ப நீட்டாகிடும். இப்போ பார்த்தீங்கன்னா உங்கள் ஸ்டிச்சிங் மிஷின் வந்து ஒரு புது மிஷின் போலேயே ஆயிரும். ஓகேவா? ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்கலாம், இதே உள்ளெல்லாம் க்ளீன் பண்ணிக்கோங்க. உள்ளே ஏதாவது வைக்கணும்னா வச்சுக்கோங்க. சில பேர் நிறைய பேர் வச்சுருப்பீங்க. நான் வந்து தனியாக ஒரு பாக்ஸ் வாங்கி வச்சுட்டனால இதுக்குள்ளே எதுவுமே வைக்கல, எல்லாம் வச்சுட்டு இனி நீங்கள் ப்ளக் பாயிண்ட் எல்லாம் கனெக்ட் பண்ணி லாஸ்ட்டு சுவிட்சை போட்டு ஆன் பண்ணி பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் மிஷின் வந்து ரொம்ப ஸ்மூத்தாக ரன் ஆகும். எந்த ஒரு ப்ராப்ளமும் இருக்காது. மெயினாக சவுண்டு ப்ராப்ளம் இருக்கவே செய்யாது. இவ்வளவு தாங்க ஸ்டிச்சிங் மிஷினில் உள்ளது. நீங்கள் வந்து ஏதாவது சின்ன ப்ராப்ளம் வந்துச்சுன்னா நீங்கள் மிஷினை ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி என்ன ப்ராப்ளம்னு சொல்லிட்டு பாருங்கள். த்ரெட் ஏதாவது மாட்டியிருக்கா சொல்லிட்டு எல்லாம் செக் பண்ணி பார்த்து க்ளீன் பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் ரன் ஆகாமல் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஷாப்பில் கொடுத்து சேஞ்ச் பண்ணிக்கோங்க, அதாவது சரி பண்ணிக்கோங்க. ஓகேவா? இந்த வீடியோ பிடிக்கும்னு நினச்சிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்புறமா மறக்காமல் அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? அப்போ தான் நம்ம உஷா ஜனம் ரிலேட்டடாக என்ன டவுட் வந்தாலும் நீங்கள் என்னோடய சேனலில் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். ஓகேவா? இது மட்டும் இல்லை, இன்னும் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என்னென்ன நமக்கு லூப் ப்ராப்ளம்லாம் வந்துச்சுன்னா எப்படி கிளியர் பண்ணுறது, பனியன் கிளாத் எப்படி ஸ்டிச் பண்ணுறது எல்லாம் போட்டிருக்கேன். உங்களுக்கு வீடியோஸ் தேவைன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்குள்ளே போய் பார்த்தீங்கன்னா இருக்கும், அதுலேயும் பார்த்துக்கலாம். இல்லாட்டா நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். பாய்.